வியூவர்ஸ், வெல்கம் டு தமிழ் ஃபன் பாஸ்கெட். இன்னைக்கு நம்ம உலகத்துல இருக்க மிகப்பெரிய நாய்களை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது புல்லிகூடா. இதுக்கு இன்னொரு பேரு பாகிஸ்தானி மாஸ்டிஃப். இந்த வகையான பிரீடு 90 கிலோ வரைக்கும் வெயிட் போடுமா. ஹைட் 44 இன்ச் வரைக்கும் வளருமா. இதுக்கு சரியான ட்ரெயினிங்கும் எக்ஸசைஸும் கொடுத்தாங்கன்னா இன்னமும் ஸ்ட்ராங்கா வளருமா. இது அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியான அனிமல் கிடையாதான். இது அதிகமா காவலுக்கும் வேட்டையாடுறதுக்கு தான் வளர்ப்பாங்களாம். நம்ம அடுத்து பார்க்க போறது பிரெஞ்ச் மாஸ்டிஃப். இது மேக்ஸிமம் 68 கிலோ வரைக்கும் வெயிட் போடுமா. ஹைட் 27 இன்ச் வரைக்கும் வளருமா. இந்த வகையான பிரீட் ரொம்ப பாசமாவும் நம்பிக்கையாவும் இருக்குமா. ஆரம்ப காலத்துல இந்த பிரீட்ஸ் எல்லாம் வண்டி இழுத்துட்டு போறதுக்காகவும் காவலுக்காகவும் தான் பயன்படுத்தி இருக்காங்களாம். இது வெளியில ரொம்ப ஆக்டிவா இருக்குமா. அதே சமயம் பிள்ளைங்க கூட நல்ல கம்பெனியாவும் இருக்குமா. நம்ம அடுத்து பார்க்க போறது நியூஃபவுண்ட்லேண்ட். இது செம பவர்ஃபுல்லான அனிமலா. ரொம்ப சூப்பரா நீச்சல் அடிக்குமா. இத அதிகமா தண்ணில மாட்டிட்டு இருக்கவங்கள காப்பாத்துறதுக்காக வாட்டர் ரெஸ்கியூ அனிமலா பயன்படுத்துவாங்களாம். இது மத்த நாய்கள் மாதிரி காவலுக்காக பயன்படுத்த மாட்டாங்களாம். மீன் பிடிக்கிறவங்க தான் தங்களுடைய வலைகளை இழுக்கிறதுக்கும் போட்டை இழுக்கிறதுக்கும் தண்ணில விழுந்த பொருட்களை எடுத்துட்டு வர்றதுக்கும் பயன்படுத்திக்கிறாங்களாம். இந்த வகையான நாய்ங்க 70 கிலோ வரைக்கும் வெயிட் போடுமாம். அதிகபட்சம் 30 இன்ச் ஹைட் வரைக்கும் வளருமா. இந்த நாய்களுக்கு முடி அடர்த்தியா இருக்கிறதால இதுங்களால நல்ல குளிர் தாங்க முடியுமா. நம்ம அடுத்து பார்க்க போறது செயின்ட் பெர்னார்ட். இது உலகத்திலே ஒன் ஆஃப் தி ஹெவியஸ்ட் டாக் அப்படின்னு சொல்றாங்க. இது அதிகபட்சம் 120 கிலோ அளவுக்கு வெயிட் போடுமா. ஹைட் 35 இன்ச் ஹைட் வரைக்கும் வளருமா. இந்த நாய்ங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்குமா. இது குழந்தைங்க கூட மத்த அனிமல் கூட ரொம்ப பாசமா பழகுமா. இந்த வகையான பிரீட்ஸ அதிகமா ஆபத்துல மாட்டிட்டு இருக்கவங்கள காப்பாத்துறதுக்காக ட்ரெயின் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போறது லியன்பெர்கர். நியூஃபவுண்ட்லேண்டையும் செயின்ட் பெர்னார்டையும் கிராஸ் பண்ணி இந்த பிரீடை உருவாக்கி இருக்காங்களாம். இதுவும் 90 கிலோ அளவுக்கு வெயிட் போடுமா. 31 இன்ச் ஹைட் வரைக்கும் வளருமா. இது வேற வேற 2 பிரீட்ஸ கலந்து உருவாக்கி இருக்கிறதால 2 இனங்களுக்குரிய குணங்களும் இதுக்கு இருக்காம். தண்ணியில விழுந்தவங்களையும் காப்பாத்துமா. அதே சமயம் மனிதர்கள் கூடவும் நல்ல ஃப்ரெண்ட்லியா பழகுமா. 1840ல ஜெர்மனில தான் இந்த பிரீடை உருவாக்கி இருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்க போறது இங்கிலீஷ் மாஸ்டிஃப். இது அதிகபட்சம் 115 கிலோ அளவு வரைக்கும் வெயிட் போடுமா. 30 இன்ச் ஹைட் வரைக்கும் வளருமா. இது உலகத்திலே ஒன் ஆஃப் தி லார்ஜஸ்ட் டாக் பிரீட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரீட்ல இது வரைக்கும் அதிகபட்ச வெயிட் 155 கிலோவா இருக்கு. அந்த நாயோட பேரு அகேமா ஜோப்ரா. இந்த இங்கிலீஷ் மாஸ்டிஃப் பிரீட்ஸ் அந்த காலத்துல அதிகமா நாய் சண்டைகளுக்கு பயன்படுத்தி இருக்காங்க. இந்த நாய்களை கரடிகள் கூட, காளமாடு, சிங்கத்து கூட எல்லாம் சண்டைக்கு விட்டுருக்காங்களாம். இது ரொம்ப பாசமான நாய்கள் அப்படின்றதால குழந்தைகள் கூட வளர்க்கறதுக்கு ரொம்ப தகுதியானதா இருக்குதான். நம்ம அடுத்து பார்க்க போறது நியோபாலிட்டன் மாஸ்டிஃப். இந்த நாய்கள் பிளாக், கிரே அப்படின்னு நிறைய விதமான கலர்ல இருக்குதாம். இது அதிகபட்சம் 70 கிலோ அளவு வரைக்கும் வெயிட் போடுமா. ஹைட் 30 இன்ச் வரைக்கும் வளருமா. ஃபீமேல்ஸ் மேல விட பாக்குறதுக்கு கொஞ்சம் சின்னதா இருக்குமா. இந்த வகையான நாய்கள்லாம் திருடனை கொலைச்சி வான் பண்ணாதாம். பதுங்கி அவங்க மேலேயே பாஞ்சு கடிச்சிருமா. சோ இது வீடுகள்ல காவலுக்கு வளர்க்கறதுக்கு ரொம்ப தகுந்த நாய்ங்களாம். அப்படி காவலுக்கு வச்சு வளர்க்கறதுக்காக இதுக்கு ஸ்பெஷலான ட்ரைனிங் எல்லாம் கொடுப்பாங்களாம். நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்காட்டிஷ் டியர் ஹவுண்ட். இது அதிகபட்சம் 50 கிலோ வரைக்கும் வெயிட் போடுமா. 32 இன்ச் ஹைட் வரைக்கும் வளருமா. இந்த வகையான நாய்களை அந்த காலத்துல காட்டுல வேட்டையாடுறதுக்காக பயன்படுத்தி இருக்காங்க. இந்த நாய்கள் ரொம்ப வேகமா ஓடக்கூடியதான். டாக் ஷோஸ்க்கு, டாக் ஸ்போர்ட்ஸ்க்குலாம் இந்த நாய்களை அதிகமா பயன்படுத்துறாங்களாம். நம்ம அடுத்து பார்க்க போறது காகேஷியன் ஷெப்பர்ட். இது அதிகபட்சம் 100 கிலோ அளவு வரைக்கும் வெயிட் போடுமா. 30 இன்ச் ஹைட் வரைக்கும் வளருமா. இது கொஞ்சம் ஆக்ரோஷமான அனிமலா. அதனால இது கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் வளர்க்கணுமா. வெளியில கூட்டிட்டு போகும்போதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா கூட்டிட்டு போகணுமா. இல்லனா மத்த நாயும் கூட எல்லாம் சண்டைக்கு போகுமா. எல்லாரையும் கடிக்கிறதுக்கு போகுமா. ஆனா இதை கரெக்டா ட்ரெயின் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப பாசமா பழகுமா. காவலுக்கு ரொம்ப தகுதியான நாயா. ஆரம்ப காலத்துல இந்த வகையான நாய்களை ஆடு மாடு மேய்க்கிறவங்க தங்களுடைய காவலுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்களாம். அடுத்து
நம்ம பார்க்க போறது கிரேட் டேன். இத ஜெர்மன் மாஸ்டிஃப் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையான பிரீட்ஸ் இங்கிலீஷ் மாஸ்டிஃபையும் ஐரிஷ் வுல்ஃப் ஹவுண்ட்ஸையும் கிராஸ் பண்ணி உருவாக்கி இருக்காங்க. இது ரொம்ப ஹெவியான டாக் கிடையாதான், ரொம்ப டாலான டாகும். இந்த வகையான நாய்கள் 30 இன்ச் ஹைட்டுக்கு மேலேயும் வளருமா. உலகத்திலே ரொம்ப உயரமான கிரேட் டேனோட பேரு ஜூஸ். அதோட ஹைட் 44 இன்ச். மத்த பிரீட்ஸ் எல்லாம் 10ல இருந்து 15 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். ஆனா இந்த வகையான பிரீட்ஸ் 7ல இருந்து 8 வயசு வரைக்கும் தான் உயிர் வாழுமா. நம்ம அடுத்து பார்க்க போறது ஐரிஷ் வுல்ஃப் ஹவுண்ட். இந்த வகையான நாய்களுடைய ஹைட் 35 இன்ச்சுக்கு மேலேயும் இருக்குமா. ஒரு கழுதையோட ஹைட் வரைக்கும் வளருமா. இந்த வகையான பிரீட்ஸ் அந்த காலத்துல நரிகளை வேட்டையாடுறதுக்காக பயன்படுத்திருக்காங்களாம். அதே சமயம் அந்த காலத்துல வண்டிகளை எடுக்கிறதுக்கு குதிரைகளுக்கு பதிலா இந்த நாய்களை தான் பயன்படுத்திருக்காங்களாம். இதுங்கள ரொம்ப பாசக்கார நாய்ங்களாம். அதனால வீடுகள்ல வளர்க்கறதுக்கு ரொம்ப தகுதியானதா இருக்குதான். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோல எந்த பிரீட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம எதை பத்தி வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம தமிழ் ஃபன் பாஸ்கெட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.